ஹாய். மழை காலம் ஆரம்பிச்சிருச்சு. இப்போது சளி, இருமல் இந்த மாதிரியான விஷயங்கள் அதிகமா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த நேரத்தில நம்ம பொதுவா என்ன செய்வோம்னா, நெறைய பேர் இந்த நேரடியா ஃபார்மசில போயிட்டு காஃப் சிரப் வாங்கி நம்மளே குடிச்சுருவோம். காஃப் சிரப் அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒரு சிரப்புன்றது முதல்ல ஒரு சர்க்கரை தண்ணி. அப்போ காஃப் சிரப்புன்றது இந்த சர்க்கரை தண்ணி கலந்த இருமலுக்கான மருந்து. அப்போ இது குடிக்கும்போது நம்மளுக்கு சுகர்ஸ் அதிகமாகலாம். கரெக்ட். ஒரு சராசரியான ஒரு ஆள், ஒரு நாளைக்கு 15லிருந்து 20 எம்எல் மருந்து குடிக்க வேண்டிய தேவை ஏற்படலாம். அப்போ அது 100லிருந்து 120 அல்லது 125 கலோரிஸ் அளவுக்கான சர்க்கரைய உயர்த்தக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது 2லிருந்து 3 இட்லியோ அல்லது 2 தோசையோ சாப்பிடுறதுக்கு சமம். அப்போ சுகர் பேஷண்ட்ஸா இருந்தா, நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. ஸோ பெஸ்ட் ஆல்வேஸ் உங்க டாக்டர பார்த்து அதுக்கு என்ன மருந்தோ அத எடுத்துக்கங்க. இல்லாத பட்சத்துக்கு ஆல்டர்னேட்டிவ்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, சுகர் ஃப்ரீ சிரப்ஸ் ஆர் இந்த லொசான்ஜஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த சப்பி சாப்பிடக்கூடிய மாத்திரைகள். ரைட்.